ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சளி பிடிச்சிருக்கு. அம்மா எனக்கு பால் காய்ச்சி போதாங்க. இல்லை என்னது போது வந்து தெரியுமா? பால் நல்லா தொலைக்கு வச்சு மஞ்சள் தூள் போடணும். நல்லா கலர்லாம் இருக்குல்ல, இது பெப்பர் போடணும். நிறையா போட்டால் காரம் ஆயிடும். நிறையா போடாமல் இருக்குன்னா கொஞ்சம் போதுன்னா காரம் ஆகாது. இடிச்ச பூண்டு போடணும். அப்போதான் நல்லா கொதிச்சு வரணும். அப்போதான் சர்க்கரை போடணும். சர்க்கரை போட்டால் தான் இனிப்பாக இருக்கும். நல்லவா இருக்குது இல்லை? நல்லவா இருக்குல்ல? அம்மா நல்லவா இருக்குல்ல? ஆமாம், கொதிச்சிருச்சு பார்த்தியா? கொதிச்சிருச்சு பார்த்தியா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த குடி தங்கம் 6 to வடிகட்டி தரேன்.